ஹலோ கைஸ், நாங்கள் இந்த ரீசெண்டாக ராஜ்டூட் பைக் ரீஸ்டோர் பண்ணோம். அதில் டேங்க் எப்படி ரீஸ்டோர் பண்ணோம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. டேங்கில் பழைய பெயிண்ட்டை ரிமூவ் பண்ணணும். அதுக்கு பெயிண்ட் ரிமூவர் யூஸ் பண்ணி தேய்ச்சா பெயிண்ட் எல்லாம் உறிஞ்சு வந்துடும். ரெஸ்ட் ரிமூவர் கையில் பட்டால் நல்லது இல்லை. ஸோ க்ளவுஸ் யூஸ் பண்ணுறது நல்லது. போடலைன்னா கையில் ரொம்ப வலிக்கும். பெயிண்ட்டு ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுறதுக்கு வயர் ப்ரஷ் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறோம். அப்போ தான் நல்லா ஸ்மூத் சர்ஃபேஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் டென்ட்டு இருக்க இடத்துல எல்லாத்துலேயும் பட்டி டிங்கரிங் பார்க்கணும். பார்த்துட்டு ஃபஸ்ட்டு பேஸ் கோட் அடிக்கணும். இது எதுக்குன்னா மெட்டல் சர்ஃபேஸும் பெயிண்ட்டும் நல்லா பாண்டிங் கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பிளாக் பெயிண்ட்டு 2 கோட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் எமகா ஆகஸ்ட் கண்டுகளில் வர மாதிரி டேங்க் பார்டர் போட்டு ராஜ்டூட் ஸ்டிக்கர் ஒட்டி அதுக்கு மேலே 2 தடவை கிளியர் கோட் அடிக்கிறோம்.